ஏதாவது ஒரு ஏர்னிங்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா எனக்கு முழு திருப்தியாக இருக்குது. ஏற்கனவே யூடியூப்பில் எல்லாம் பார்த்து செஞ்சு வச்சு தான் நீங்கள் வந்ததே. வெரி குட். ஓகே ஓகே. அது மூலிமா தான் இங்கே உள்ளவங்ககிட்ட கேட்டு இடம் எங்கன்னு தெரியாது, அது மூலிமா தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஓகே. இனி கன்னை அமுத்துனா மோட்டர் ஓடும், கன்னை விட்டு ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும். இது நீங்களும் 2000 ரூபாய் செலவு பண்ணிட்டு வரணுன்ற மேபி கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்க மட்டும் ராமேஸ்வரம், திருச்செந்தூர் அந்த பக்கத்துலேருந்து வர்றவங்களாம் இருக்காங்க. உங்களுக்கு ஒன் டேவே டிரான்ஸ்போர்ட் ஆகிடுது. ஸோ இது பாருங்கள், இந்த மாதிரி ஒரு திருப்தியானது தான் அப்படிங்கிறது. நீங்கள் வீடியோவை பார்த்துட்டு கூட நீங்கள் அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் கூட நாங்கள் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் மூலமாக வந்து இல்லை 60% காற்று, 40% தான் தண்ணி. ஸோ அதனால தண்ணி செலவு பக்கெட் நீங்கள் 2 வீலர் கழுவுன்னு ஒரு பக்கெட்டு போதும், கார் கழுவுறதுக்கு ஒரு பக்கெட். இல்லை செடிக்கு தண்ணி மருந்து இந்த அளவுக்கு குறைக்க அடிக்கலாம், அப்படியே குறையுது பார்த்தீங்களா? செடிக்கு தண்ணி மருந்து அடிக்கலாம், அந்த மாதிரி அடிக்கிறதுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி மருந்து அடிக்கிறது அப்படின்னா பின்னாடி இருந்து பாருங்க, இந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் போகும், தெரியுது இல்லைங்களா? அடிக்கலாம். ஆமாம், இந்த அளவுக்கு நீங்கள் வந்து இதை வந்து மாலை மரத்துக்கு, மாமரத்துக்கு, தென்னை மரத்துக்கு ஏதாவது தண்ணி அடிக்கிறதுனா கூட நீங்கள் வந்து 400 ரூபா 10 வண்டி வச்சுருந்தா ஒரு ட்ரிப்புக்கு 4000 ரூபாய் ஆகுது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒன்று வச்சுட்டிங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாகும். பாருங்கள், கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ப்ரெஷர் வாஷர்ஸ் வந்து புது மாடல்ஸ் வந்து வந்திருக்கிறது உங்களுக்கு வந்து. ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு ஸ்வாட் என்டர்பிரைசஸ்ங்க. ஸோ நம்ம ஸ்வாட் என்டர்பிரைசஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்க்காகவும் கமர்ஷியலுக்காகவும் நிறைய ப்ரெஷர் வாஷர் மாடல்ஸ் வந்து ஒரு 3 மாடல் புதுசாக வந்திருக்கிறதுனால தான் இந்த வீடியோ வந்து பண்ணுறோம். மேபி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டடுக்கு ஏதாவது ப்ரெஷர் வாஷர் கொடுத்து ஏதாவது ஒரு ஏர்னிங்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா பாருங்கள், கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ப்ரெஷர் வாஷர்ஸ் வந்து புது மாடல்ஸ் வந்து வந்திருக்கிறது உங்களுக்கு வந்து. ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறவங்களா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய நேரத்தில் நீங்கள் வேறு எங்கேயாவது கார் வாஷர் வாங்கி தான் நம்ம கார் வாஷர்னு சில மெயின்டெனன்ஸ் பேசிக் சில விஷயங்கள் இருக்குது வந்து. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து நோட்டிஃபிகேஷனாக போடுறப்போ உங்களுக்கு வந்து ரீச் ஆகுன்றதுக்காக தான் சொல்கிறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள் நீங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரியான கமர்ஷியல் இது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நீ ஆல்மோஸ்ட் இந்த 3 ஹெச்பியில் இந்த மாடல் இருக்கு இல்லைங்களா, இந்த மாடலில் என்ன இருக்குதோ அதே அளவுக்கு தான் இந்த மாதிரியில் வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நீங்கள் ஏதாவது வெஹிக்கிளில் வச்சு எடுத்துகிட்டு போய் டோர் ஸ்டெப்பில் வந்து வாஷ் பண்ணுறது அப்படின்னாலும் ஸோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அது வந்து 3 ஹெச்பியில் தான் வந்து உங்களுக்கு வந்து வர்றது உங்களுக்கு வந்து. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ராலியாக வேணும் அப்படின்ற பட்சத்தில் தள்ளிட்டு போகிற மாதிரி வந்து பண்ணுறோம். ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பம்பு ஹெட்டெல்லாம் ஒன்றா தான் வரும் உங்களுக்கு வந்து. ஓகே, தெரியுது இல்லைங்களா? ஸோ எல்லாமே ஒரே மாதிரி தான் வருது. என்ன ஒன்றா கம்ஃபர்டபுளாக நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிலோட லெவலெல்லாம் உங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். மற்றபடி பம்பு ஹெட் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஒரே மாதிரியாக தான் உங்களுக்கு வந்து இருக்கும். பியூர்லி வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியலுக்காக தான் யூஸ் பண்ணுறோம் உங்களுக்கு வந்து. ஸோ ஒரு 4 லாரி 3 லாரி டிப்பர் வச்சுருக்கவங்க, நீங்கள் வந்து டெம்போ ட்ராவலர் வச்சுருக்கிறவங்க, கோச் வச்சுருக்கிறவங்க, அந்த மாதிரி இடத்துல நீங்கள் ஒரு வண்டிக்கு கிட்டத்தட்ட 400 ரூபா 10 வண்டி வச்சுருந்தா ஒரு ட்ரிப்புக்கு 4000 ரூபாய் ஆகுது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒன்று வச்சுட்டிங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாகும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் கோழி பண்ணை, மாட்டு பண்ணை வச்சுருக்கிறீங்க. நிறைய இன்றைக்கி கஸ்டமர்ஸ் வந்து கோயிலெலாம் வாஷ் பண்ணுறதுக்காக இந்த கோயில் கழுவுற மாதிரி இருக்காங்க. பெயிண்ட் இருந்தீங்கன்னா பில்டிங் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி யூஸஸ்க்கு கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த கமர்ஷியல் எல்லாமே யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு வந்து. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இனிஷியல் ஸ்டேஜ்லேருந்து வரக்கூடிய அந்த பெல்ட் டைப் மோட்ரு, பிளஞ்சர் டைப்புன்னு சொல்லுவோம். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பிளஞ்சர் டைப் உங்களுக்கு வந்து. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 4 ஹெச்பி. இப்போ நம்ம இது வந்து 3 ஹெச்பி பார்த்தோம் இல்லைங்களா? இந்த மாடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 4 ஹெச்பி வருது உங்களுக்கு வந்து. ஸோ இந்த மாடல் உங்களுக்கு என்ன எதுக்கு அப்படின்னா, நீங்கள் வந்து ஒருவேளை வெஹிக்கிள்ஸ்லாம் வந்து ஜாஸ்தியாக வச்சுருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸோ குறைஞ்சபட்சம் ஒரு சர்வீஸ் சென்டர் நீங்கள் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. இன்றைக்கெல்லாம் ஒரு சர்வீஸ் சென்டர் ஓப்பன் பண்ணால் மினிமம் வந்து 3 lakh to 5 lakhs ஆகிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதிகபட்சமாக ஒரு இது ஃபோம் டேங்க்கு கம்ப்ரஸ் எல்லாமே சேர்த்து ஒரு 1.5 lakhலேயே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி வந்து பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து. இந்த மாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா 12 ஹெச்பி கொடுத்துருந்தோம். ஸோ 12 ஹெச்பி வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 ஹெச்பியில் தான், தெரியுது இல்லைங்களா? இதுக்கு இந்த 2 மாடலுக்கு கம்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா 4 ஹெச்பி, இது வந்து பார்த்திங்கன்னா 7 ஹெச்பியில் வரக்கூடிய 7 ஹெச்பியில் நீங்கள் வந்து 7.5 ஹெச்பி
இது வந்து 705 ஃபிக்ஸ்பில் வரக்கூடியது, 3 ஃபேஸில் யூஸ் பண்ணக்கூடியது. 3 ஃபேஸில் யூஸ் பண்ணுறதுல வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கமர்ஷியலில் உங்களுக்கு என்னென்ன கார் வாஷர் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களா இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரோலிங்கில் இருக்க நம்பருக்கு நீங்கள் தாராளமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இது இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய டொமஸ்டிக் இருக்கிறதையும் நிறைய வீடியோஸில் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ டொமஸ்டிக் கார் வாஷர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் டொமஸ்டிக்கு நம்மளை வந்து டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். இங்கே இருக்கிற எல்லா ப்ரெஷர் வாஷருக்குமே வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் உங்களுக்கு வந்து கேரண்டி கொடுத்துரும். வைண்டிங்க்கு வந்து 1 வருஷம் கேரண்டி கொடுத்துரும். கம்ப்ளீட் அக்சசரிஸ், ஹோஸு, கன்னு எல்லாம் சேர்த்து தான் இந்த விலைக்கு வருது. மேபி இந்த வீடியோ பார்க்குறவங்க ஏதாவது உங்களுக்கு இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும், சர்வீஸ் சென்டர் வச்சுருக்கீங்க, நாங்கள் கமர்ஷியல் யூஸ் பண்ணுறோம், பெரிய நாங்கள் வந்து கம்பெனிஸ்க்கெல்லாம் வேணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அளவு சவுத் இந்தியா எங்கே இருந்தாலும் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் மூலமாக அனுப்பிச்சி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவிலையும் நம்ம ப்ராடக்ட்டை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணிவிட்டு பர்டிகுலர் மாடலை பற்றி வீடியோ பார்க்குறது தான் நம்மளுடைய பழக்கமான ஒரு விஷயமா இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செமி கமர்ஷியல்னு சொல்லுவோம். பார்த்திங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு 2 வீலர் சர்வீஸ் சென்டரு, வீடுகளில் போய் வாஷ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி செமி கமர்ஷியல் அண்ட் கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறவங்க வந்து டிராக்டர் வச்சுருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு வந்து. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவகாசிலேருந்து ஒருத்தர் வாங்குறதுக்காக வந்திருக்காரு. ஸோ அதனால தான் இதை காட்டுறோம். நம்ம இதை கழுவி பார்த்து எப்படின்றத அவர்கிட்டயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபீட்பேக்காக வந்து வாங்கிடுவோம். ஒரு டெமோ முடித்தோடனே அவர் பணம் கொடுக்குறாரு அப்படின்னா கண்டிப்பாக திருப்தியானவராக இருந்தார் மட்டும்தான் பணம் கொடுப்பாரு. ஸோ அதனால் அதை பார்த்துடலாம். ஸோ இதை நார்மலாக நீங்கள் வந்து ஒரு பக்கெட்டில் போட்டாலும் உங்களுக்கு வந்து எடுத்துக்கும். உங்களுக்கு வந்து பைப்பில் கனெக்ட் பண்ணலாம் பண்ணிக்க. இது வந்து இன்லெட்டு, இங்கே இருக்கிறது வந்து இது வந்து இன்லெட்டு, இது வந்து அவுட்லெட் பைப் உங்களுக்கு வந்து. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மோட்டரோட பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குதுங்க. ஓகேங்களா, இங்கே இருக்குது பாருங்கள், ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது வந்து. ஸோ இங்கே வந்து OLB மோட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்லோட் ட்ரிப் பட்டனும் வந்து உங்களுக்கு வந்து சேஃப்டி எல்லாம் வரும். வீல் மாதிரி இருக்கிறனால இழுத்துட்டு போகலாம். இது தூக்குறது வந்து ரொம்ப சிம்பிள் தாங்க, பெருசாக ஒன்றும் வெயிட் வந்து இருக்காதுன்னு வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் வீல் இழுத்துட்டு போகிற மாதிரியும் எப்படி வேணாலும் கூட நம்ம வந்து பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து. ஸோ அக்சசரிஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கன்று வந்துடும். இதில் இந்த மாதிரி ஒரு டிப்பு 0, 15, 25 அந்த மாதிரி வந்து ஒரு 3 டிப்பு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதோட டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது இவ்வளோ தூரம் போகுங்க. இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோழி பண்ணை வச்சுருக்கிறவங்க, மாட்டு பண்ணை வச்சுருக்கவங்க, டிராக்டர் வச்சுருக்கிறவங்க, 1, 2 ட்ராவலர் இல்லை டெம்போ ட்ராவலர் மாதிரி வச்சுருக்கிறவங்க, ஈச்சர் வச்சுருக்கிறவங்க வந்து இதை வந்து வாஷ் பண்ணலாம். பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் பண்ணலாம். இதை ஏதாவது வாடகைக்கு கொடுக்குறவங்களாம் கொடுக்கலாம். இதில் மாமரத்துக்கு தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது மரங்களுக்கெல்லாம் தண்ணி அடிக்கிறது, இந்த முக்கியமாக பெயிண்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பில்டிங்லாம் வாஷ் பண்ணுவாங்க இல்லைங்களா, அவங்கள மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ப்ரெஷரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்லா அடிக்கும். இந்த அளவுக்கு வந்து ப்ரெஷர் நல்லா இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த எட்ஜில் கழுவையில் பாருங்கள், இதில் எவ்வளோ அழுக்கு வருது. இதுக்காக நம்ம சர்வீஸ் சென்டர் போய் இங்கே பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து ஒரு பைக் மெக்கானிக் வந்து பைக் அவர் சர்வீஸ் பண்ணி மெக்கானிக் ஒர்க் பண்ணுறாரு. அப்படி தானுங்களேண்ணா? சர்வீஸ் பண்ணியிருக்கிறாங்க. சிவகாசிலேருந்து வர்றாங்க. ஆனால் உங்கள் பேருங்கண்ணா? என் பேர் கணேசன். மிஸ்டர் கணேசன் சிவகாசிலேருந்து வர்றாங்க. இப்போ இங்கே நீங்கள் பார்க்குற இந்த மோட்ரு வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் மோட்ருங்க, அதாவது செமி கமர்ஷியல் அண்ட் கமர்ஷியல் கூட சொல்லலாம் உங்களுக்கு வந்து. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவன் நீங்கள் வந்து ஒரு டிப்பர் லாரி வரைக்குமே இதில் வந்து கழுவலாம். ஸோ அவங்க சர்வீஸ் சென்டர் அப்படிங்கிறதுனால வந்து இதை வந்து சூஸ் பண்ணிட்டாரு. இப்போ இவர் தான் இதை வந்து அடித்து பார்த்தாரு, அதை நம்ம பார்த்தோம். ஆனால் இதை அடிக்கல, உங்களுக்கு திருப்தியாக இருக்கா? எனக்கு முழு திருப்தியாக இருக்குது. ஏற்கனவே யூடியூப்பில் எல்லாம் பார்த்து செஞ்சு வச்சு தான் நீங்கள் வந்ததே. வெரி குட். ஓகே. அது மூலிமா தான் இங்கே உள்ளவங்ககிட்ட கேட்டு இடம் எங்கன்னு தெரியாது, அது மூலியமா தான் நான் இங்கே வந்திருக்கேன். SWOT என்டர்பிரைசஸ் இது வந்து எல்லாமே நமக்கு தேவையான எல்லா பொருளுமே கிடைக்குது. நமக்கு திருப்தியாகவும் நமக்கு எல்லா எக்ஸிபிஷன் பண்ணுறாங்க, செய்கிறாங்க, வைக்கிறாங்க. எனக்கு முழு திருப்தி. ரைட். ஓகே வர்ஸ். ஏன்னா ஒரு வாடிக்கையாளர் வந்து அவர் திருப்தியை சொல்கிறது 1000 விஷயங்களுக்கு சமமானது தான். ஆனால் ரொம்ப நன்றி. இதை ஆயில் மாற்றிக்கிங்க, சின்ன சர்வீஸ் பண்ணிங்க, உங்களுக்கு லைஃப் லாங் சப்போர்ட்டுக்கு இருக்கிறோம், பண்ணி கொடுக்குறோம். ஓகே, நன்றிங்கண்ணா. ஓகே.
ஓகே ஓர்ஸ், நீங்கள் ஆல் ஓவர் சவுத் இந்தியாவுக்குள்ளே எங்கே இருந்தாலும் இந்த வீடியோவில் உங்களுக்கு எதாவது டவுட் இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலிங்கில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. மோட்டரோட வைண்டிங்க்கு 1 வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். நம்ம மேனுஃபேக்சரர்னால இதில் இருக்க எல்லா ஸ்பேருமே உங்களுக்கு வந்து அவைலபிலிட்டி இருக்கும். 10 வருஷம் ஆனாலும் மோட்டரை எந்த சூழ்நிலையும் யூஸ் அண்ட் த்ரோவாக நீங்கள் தூக்கி எறிய வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாமே பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஸ்வாட் என்டர்பிரைசஸ் சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வேறு மோட்ரு எங்கே வாங்கியிருந்தா கூட டெக்னிக்கல் வீடியோஸ் நிறைய வருது. அப்போ நீங்கள் பெல் பட்டன் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தீங்கன்னா ஒரு தடவை உங்களுக்கு சர்வீஸ் வீடியோ வந்து அப்டேட் ஆகும். ஸோ அதனால் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஓகே வர்ஸ், இப்போ இவங்க எடுத்திருக்கிற மோட்ரு வந்து பார்த்தீங்கன்னா 150 பார், கிட்டத்தட்ட 2200 வாட்ஸ் இருக்கிறது. ஈச்சர் வரைக்கும் கழுவலாம். அது டிராக்டர் கழுவுறதுக்காக கொடுக்குறோம் நம்ம உங்களுக்கு வந்து. ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த இன்லிட்டை வந்து நம்ம வந்து ப்ராப்பராக போடணும். இன்லிட்டை ப்ராப்பராக போடலன்னா தண்ணி இழுக்காது. இது இருக்கு இல்லைங்களா, இதை அப்படி கழட்டிட்டு இதுக்குள்ளே சொருவுங்க. இதுக்குள்ளே ஒரு இன்ச் உள்ள போகிற அளவுக்கு சொருவிடுங்க. இன்லிட்னா உறிஞ்சிருதுங்க. நல்லா சொருவிடுங்க. அவ்வளோதான். ஓகேவா, அது சொருவிட்டீங்க. அதை நம்ம போடல இப்படியே போட்டுக்கலாம், பரவாயில்ல. இப்போ இதில் போட்டுட்டு இப்போ இதை டைட் பண்ணிவிடுங்க. அதில் டைட் பண்ணால் ராங் த்ரெட் பண்ணாமல் டைட் பண்ணிவிடுங்க. எவ்வளோ கையில் முடியுமோ போட்டு நல்லா ஃப்ரீயாக டைட் பண்ணுறதுன்னா சரியாக போகுதுன்னு அர்த்தம். தப்பாக பண்ணுறீங்கன்னா டைட்டாக ஆகுதுன்னு அர்த்தம். அவ்வளோதான். அப்படி பண்ணிடுங்க. அவ்வளோதான். ஒரு விரல்லையே போகுதுன்னா சரியாக இருக்குன்னு அர்த்தம். அவ்வளோதான். ரைட். இப்போ இந்த இன்லிட்டை முதல்ல இன்லிட் இங்கே இருக்கு பாருங்க, இதில் த்ரெட்டில் போடுங்க. இதில் போடுங்க. இந்த இதில் போடுங்க. ராங் த்ரெட் போடாமல் இப்படி திருப்பி போடுங்க. வாங்க அப்போ க்ளோஸ் அப் எடுத்துங்க. இந்த வாரங்க மக்கள் அப்படி தான் போடணும் பாருங்க. அப்படி ஒரு விரலையே சுற்றுறாரு பார்த்தீங்களா, சுற்றுங்க. இன்னும் டைட் வைங்க. இன்னும் வைங்க. இன்னும் வைங்க. அப்போ தான் தண்ணி லீக்கேஜ் ஆகாது. இன்னும் ஒரு த்ரெட் வைக்கலாம். இன்னும் ஒரு த்ரெட். ரைட். ஓகே. ஓகே ரைட். ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கணுங்கிறதுக்காக தான் சொன்னோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பக்கெட்டில் போடுறதுனால இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு கொடுக்குறப்ப நம்ம இங்கே பக்கெட் தான் வச்சுருக்கோம். ஓகேங்களா, இந்த ஃபில்டரை ஜஸ்ட் இதே மாதிரி சொருனா போதும். அவ்வளோதான். இந்தாங்க, நீங்களே போட்டுருங்க. அதை ஏன்னா போடுறதுக்குலாம் ஈஸியாக இருக்கான்றது தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா. அவ்வளோதான். நல்ல ஒரு 3 த்ரெட் உள்ளே போட்டு இல்லை ஏர் போயிடும். அதனால் ரைட். அவ்வளோதான். ஓகேங்களா, போட்டாச்சு. இப்போ இதை தண்ணிக்குள்ளே போட்டுரும். இல்லைங்க எனக்கு பைப் வசதி இருக்குன்னா அந்த ஃபுட்பால் ஃபில்டர் எடுத்துட்டு இதை சொருவி இதை பைப்பில் சொருகிற மாதிரி போட்டுக்குங்க. புரியுது இல்லைங்களா. பைப்ல போடுற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இதை முக்கியம் என்னன்னா இது வந்து சிலிண்டர் போடுற மாதிரி, அதாவது இது பாருங்க, இந்த மாதிரி பைப்ல இதை பாருங்க அப்படி சொருவிட்டீங்கன்னா நின்னுக்கும் அப்படி அந்த மாதிரி தான். ஓகேங்களா. இப்போ இதை வந்து சிலிண்டர் மாதிரி இழுத்து பிடிச்சிட்டு இந்த கருப்பு வந்து இந்த காடி மேலே ஏறி ஒட்டணும். ஒரு கையில் மிஷினை பிடிச்சிங்க, ஒரு கையில் இழுத்து ஒட்டினதுக்கப்புறம் ஒரு தடவை நான் போட்டு காட்டுறேன் பாரு. இது இப்படி ஒட்டினதுக்கப்புறம் தான் இந்த ரெட்டை விடணும். எடுக்கலையும் இப்படி தான் எடுக்கணும். பிடிச்சி போடுங்க. நீ ஒரு கையை மோட்டர் பிடிச்சுங்க. இல்லை நீங்கள் எடுங்க. சிங்கிள் கேன்லேயே ஆட் பண்ணுங்க. பிடிச்சிக்கிட்டீங்கன்னா போதும். பாருங்க, நீ கரெக்டாக போட்டிங்க. இவ்வளோ தான். இது அப்படியே போங்கண்ணா. இந்த ஓஸோட லென்த்தை காட்டிடலாம். ஸோ இந்த அளவுக்கு வந்து பின்னாடி வண்டி வர போதுங்கண்ணா, ரோட்டில் பார்த்துங்க மக்கள். இந்த ஓஸோட லென்த்தை பாருங்க எவ்வளோ தூரம் பாருங்க. பின்னாடி போறீங்க, கிட்டத்தட்ட இது வந்து பாத்தீங்க இல்லைங்களா, ஓஸ் வந்து இந்த அளவுக்கு லென்த் வந்துடும். ஓகே, நீங்க வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. ஆமாங்க. 25 மீட்டர் வருங்களா? இல்லைங்க, இது வந்து பாத்தீங்கன்னா நார்மலா வந்து 8 மீட்டர் கொடுப்போம், 10 மீட்டர் கொடுப்போம். 8 மீட்டர் வந்துடும். ஜாஸ்தி வேணும் அவங்க வாங்கிக்கலாம். 22 அடி வரும். ஓகேங்களா. இப்ப கன் அமுத்தி பிடிச்சிட்டு நம்ம அதே மாதிரி பாத்தீங்கன்னா அமுத்தி பிடிச்சிட்டு ஆன் பண்ணோம்னா ஓகே. இனி கன்னை அமுத்துனா மோட்டர் ஓடும், கன்னை விட்டு ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிடும். ஓகேங்களா. ஷாம்பு போட்டு ஃபுல்லாக ஷாம்பு அடித்து மறுபடியும் வந்து நம்ம தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். செம்மங்க. அது நம்ம அந்த கையில பிடிக்கும் போதே ஃபீல் ஆகுது. ஏன்னா நம்ம கையை பின்னாடி தள்ளுது, அந்த அளவுக்கு ஃபோர்ஸா இருக்கு. நல்லா என்ன சொல்ற, நல்லா ஏரா காத்து மாதிரி அடிக்கணும் அப்படின்னாலும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நல்லா ஃபோர்ஸ் அதிக நீளத்துக்கு இது பண்ணாலும் பண்ணலாம்.
நம்ம நிறைய ரிவ்யூஸ் பார்த்துருக்கோம். இப்போ சார் வந்து பார்த்தீங்கன்னா சங்ககிரியிலேருந்து வராங்க. நம்மளுடைய ப்ரெஷர் வாஷர், வேக்கம் கிளீனர், வாட்டர் ஹீட்டர் எல்லாமே வாங்குறாங்க. ஜஸ்ட் இது எல்லாமே அவங்க டெமோ பார்த்தாங்க. அதுவும் உங்களுக்கு வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். எப்போவுமே ஒரு வாடிக்கையாளர் வந்து பார்த்தீங்கன்னா பல வீடியோவில் நான் சொல்கிற விஷயம் என்னன்னா, எந்த சூழ்நிலையிலும் 1% கூட விஷயத்தை மிகைப்படுத்தி பேச மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்குவாங்க, இல்லைன்னா இல்லை. ஸோ அவ்வளோதான். ஸோ இவங்க பார்த்துருக்குறாங்க. அதனால இவங்ககிட்ட எப்படி ஃபீட்பேக் இருக்குன்றதை மட்டும் நம்ம பார்க்கலாம். சார் வணக்கம். வணக்கம். இப்போ உங்களுக்கு காரை வாஷ் பண்ணி காட்டினேன். தம்பி நீங்களே கூட கன்னை பிடிச்சி பார்த்தீங்க இல்லையா? உங்களுக்கு உங்களுடைய கார் வாஷ் பண்ணுறதுக்கு இது திருப்தியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்குங்க. ரொம்ப திருப்தி. இந்த அளவுக்கு இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல. ஓ ரைட் ரைட் ரைட். ஃபர்ஸ்ட் பார்க்க போனால் ஏதாவது சிம்பிளாக தான் இருக்கணும்னு நினச்சேங்க. சரி. நீங்கள் இதெல்லாம் அடித்து பார்க்க போனால் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் பக்கெட்டில் விட்டு தண்ணி கழுவுறதுக்கு சிரமமாக இருக்குதுங்க. அது இல்லைன்னா கடையில் போயிட்டோம்னா இன்னைக்கு 500 600 சார்ஜ் பண்ணுறாங்க. அதை விட இது எனக்கு இன்னும் பெட்டராக இருக்குங்க. ரைட். எனக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அது இல்லாமல் இந்த ஆயுத பூஜை எல்லாம் வரும்போது எங்கள் வீட்லேயே 2 கார் இருக்குங்க, 4 பைக் இருக்குதுங்க. இதை நம்ம எல்லாமே கழுவும் போனால் இதுக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3000 பில் ஆகுங்க. அதுக்கு போனால் எனக்கு இதில் வந்து எடுக்கும்போது எனக்கு அதை கம்பேர் பண்ணும்போது அந்த பில்லு ஒரு டைம் கொடுக்குற பில்லு இதுக்கு எனக்கு ஒரு வர்த்தபிள் இருக்கு. ஓகே சார் என்ன சொல்றாருன்னா, ஒரு முறையும் கழுவுற காசை 10 முறை கழுவுனா மோட்டர் நமக்கு சொந்தமாயிடுது அப்படிங்கிறாங்க. ஸோ அவங்களுடைய மன திருப்தி தான் இது எல்லாமே. இதுதான் உங்களுக்கு. ஸோ இது எதுக்குன்னா, வெளியூர்ல பாக்குறவங்க நீங்களும் 2000 செலவு பண்ணிட்டு வரணுன்ற, மேபி கோயம்புத்தூர்ல இருந்து வர்றவங்க, ராமேஸ்வரம், திருச்செந்தூர் அந்த பக்கத்துல இருந்து வர்றவங்களா இருக்காங்க. உங்களுக்கு 1 டேவே டிரான்ஸ்போர்ட் ஆயிடுது. ஸோ இது பாருங்க, இந்த மாதிரி ஒரு திருப்தியானது தான் அப்படிங்கிறது. நீங்க வீடியோவை பார்த்துட்டு கூட நீங்க அமௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணா கூட நாங்கள் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் மூலமா வந்து புக் பண்ணிடுவோம். சார் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு வாடிக்கையாளர் பேசுறதுங்கிறது நாங்க 1000 நாள் பேசுறது, உங்களுடைய ஒரு வார்த்தைக்கு உண்டான பவர் இருக்கும். ரொம்ப நன்றி.